ஹே ஆல், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, பாஸ்மதி ரைஸில் பாய் வீட்டு ஸ்டைலில் சிக்கன் பிரியாணி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம தேவையில்லாத இடத்துல க்ளீன் பண்ணிவிட்டு அந்த இடத்துலேயே செய்யலான்னு முடிவு பண்ணிட்டோம். அதுக்காக நாங்கள் செங்கல்லையே அடுப்பு ரெடி பண்ணியிருக்கோம். இந்த அடுப்பு நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். 90s கிட் எல்லாருக்குமே இந்த அடுப்பு ரொம்ப பிடிக்கும். பட் இந்த அடுப்பில் செய்கிறது ரொம்ப கஷ்டம்னு இன்றைக்கி செஞ்சு முடித்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது. ஓகே, அடுப்பு பற்ற வைக்கிற ப்ராசஸ் எல்லாமே போயிட்டுருக்கு. இதெல்லாம் முடியறதுக்குள்ளே நாம் ஸ்பைசஸ் ரெடி பண்ணி வச்சிடலாம் வாங்க. தேவையான அளவுக்கு ஏலக்காய், பட்டை, சோம்பு எல்லாமே எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவு கொத்தமல்லி தழையும் கொஞ்சம் போல் புதினாவும் எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. ஓகே, பாத்திரம் நல்லா அடுப்பு சூடேறினதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா கொஞ்சம் நேரம் காயட்டும். அடுப்பு ரொம்பவே ஸ்லோவாக இருந்ததுனால எனக்கு செய்கிறதுக்கே ரொம்ப லேட் ஆச்சு. மேக்ஸிமம் ஒரு 3/4 மணி நேரம் 1 மணி நேரத்துக்கு மேலே தான் ஆச்சு. ஓகே, ஓரளவு எண்ணெய் காஞ்சிருந்தது. ஸோ அதனால் நான் அப்போயே இந்த ஸ்பைசஸ் எல்லாமே ஆட் பண்ணிட்டேன். இந்த ஸ்பைசஸ் எல்லாமே நல்லா வதங்குற வரைக்கும் நாம் இந்த அடுப்புலேயே விடலாம். ஓகே, ஓரளவுக்கு ஸ்பைசஸ் எல்லாமே வதங்கிட்டுருக்கு. இது எல்லாமே நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஆனியனை சேர்த்துக்கலாம். என்னால் அந்த இடத்துல கொஞ்சம் கூட உட்காந்து வேலையே செய்ய முடியல, அவ்வளோ அனல் இருந்துச்சு. அதனால் நான் எழுந்திரிச்சு நின்றுட்டேன். இப்போ நம்ம ஆனியன் அதில் ஆட் பண்ணிட்டோம். ஆனியன் நல்லா வதங்கட்டும். ஆனியன் வதங்குறதுக்கே ரொம்ப டைம் எடுக்கும்னு தோணுது. ஓகே, அடிக்கடி கலரி விட்டுக்கிட்டே இருக்கலாம் இந்த ஆனியன் நல்லா வதங்குற வரைக்கும். பாய் வீட்டு ஸ்டைல் பிரியாணின்றதுனால நாங்கள் ஆனியன் கொஞ்சமாக தான் எடுத்திருக்கோம். ஏன்னா அந்த பிரியாணியில் பார்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்ப சட்டலாக இருக்கும். பட் இந்த மசாலா ஸ்பைசஸ் எல்லாமே ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதனால் நாங்கள் இது எல்லாமே கம்மியாக எடுத்து செஞ்சு பார்க்கலான்றதுக்காக ட்ரை பண்ணியிருக்கோம். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்காக தான் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன். அண்ட் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. ஓகே, ஆனியன் எல்லாமே கொஞ்சம் போல் வதங்கிருச்சு. அது கூட கொஞ்சம் பச்சை மிளகா சேர்த்து அதையும் வதக்கியாச்சு. அவ்வளோதான். அதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளியோட மொத்த எசன்ஸும் உள்ளே இறங்குற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி எல்லாமே ஃபுல்லாக நல்லா ஸ்மஜ் ஆகி வெந்து வரட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். ஓகே, இப்போ நம்ம கறியெல்லாம் கழுவி எடுத்து வச்சுருக்கோம். அரிசி எல்லாமே அலசி எடுத்தாச்சு. அண்ட் இப்போ நம்மளோட வெங்காயம், தக்காளி நல்லாவே வதங்கியிருக்கு. நம்ம இதுக்கப்புறம் தான் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் சேர்க்க போகிறோம். ஓகே, இதுக்கான டைம் வந்துருச்சு. ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. அதோட அரோமா நம்மளுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஓகே, நான் தேவையான அளவு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் சேர்த்துட்டேன். நான் 1.5 kg ரைஸ் போடுறேன். 1 கிலோ கறி ஆட் பண்ணுறேன். அதனால் ஒரு 150 இஞ்சி 150 பூண்டு போல் அரைச்சி எடுத்து நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ அளவு தேவையோ அந்த அளவு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த அடுப்பை என்னால் கொஞ்சம் கூட மேனேஜ் பண்ணவே முடியல. ஒரு வேளை உங்களால் இதெல்லாம் மேனேஜ் பண்ண முடியும்னா கண்டிப்பாக அடுப்பு விறகெல்லாம் வச்சு செய்யுங்க. என்ன மாதிரி 2K கிட்ஸ்க்கெல்லாம் இதெல்லாம் சுத்தமாக செட்டே ஆகாதுன்னு இன்றைக்கி தான் தெரிஞ்சுக்கிட்டேன். இது எனக்கு ஒரு டாஸ்க்காகவே ஆயிடுச்சு கடைசியில். அவ்வளோதான். கொஞ்சம் போல் கொத்தமல்லி தழையும் புதினா தழையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அது எல்லாமே நல்லா வதங்குற வரைக்கும் நம்ம அதை வதக்கிட்டே இருக்கலாம். இல்லைன்னா அடுப்பிடிச்சிரும். அதனால் நான் அதை வதக்கிட்டே இருந்தேன். மூடி விட்டு கொஞ்சம் நேரம் வதங்கட்டும்னு சொல்லி விட்டுட்டேன். ஏன்னா அடுப்பு ரொம்பவே ஸ்லோவாக இருந்துச்சு. என்னால் கொஞ்சம் கூட அதை மேனேஜ் பண்ணவே முடியல. சரி, ஏதோ ஒன்று செஞ்சிடலாம், இன்றைக்கி செஞ்சு இறக்குவேனான்றதே எனக்கு டவுட்டாக இருந்துச்சு. பட் ஏதோ ஒன்று செஞ்சாச்சு. அவ்வளோதான். ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. கொஞ்சம் போல் அடி பிடிச்ச மாதிரி இருந்தது. அதனால் நான் அது எல்லாமே சரி பண்ணிகிட்டு இருந்தேன்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல் வந்துட்டு வெறும் மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். செட்டிநாடு பிரியாணி மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். இந்த செட்டிநாடு பிரியாணி மசாலா உங்களோட லொக்கேஷனில் கிடைக்கும்னா கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணுங்கள். அதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதோட அரோமாவுமே சூப்பராக இருக்கும். செய்கிறதுக்கு முன்னாடியே பிரியாணி வாசனை வந்துடும். அதனால் பர்சனலாக எனக்கு இந்த மசாலா பிடிக்குன்றதுனால நான் எப்போ பிரியாணி செஞ்சாலுமே ஆட் பண்ணுவேன். கொஞ்சம் போல் மஞ்சத்தூளும் சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள் எதுக்குனாக்கா நம்ம இதில் சிக்கன் சேர்க்க போகிறோன்றதுனால ஆல்ரெடி நான் சிக்கன் வந்து மஞ்சத்தூள் போட்டு கழுவி எடுத்திருக்கேன். பட் இருந்தாலுமே இதிலுமே நான் ஆட் பண்ணியிருக்கிறதுக்கு வந்து ரீசன் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட நீச்சு வாடையே இல்லாமல் இருக்கும் நமக்கு பிரியாணி. தேவையான அளவு கல்லுப்பு எடுத்திருக்கேன். நான் எப்போவுமே ஃபஸ்ட்டு சேர்க்கும்போது கல்லுப்பு சேர்த்துப்பேன். பத்தலைன்ற பட்சத்தில் மட்டும்தான் வந்துட்டு சால்ட் ஆட் பண்ணுவேன். ஸோ வந்துட்டு கல்லுப்பு ஆட் பண்ணிவிட்டு அது எல்லாமே நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் சிக்கன் போட்டு அதெல்லாம் நல்லா கிளறி விட்டுக்கிறேன். சிக்கன் வந்துட்டு ஒரு 1/4 பதம் வெந்ததுக்கப்புறமேட்டு அரிசி போடலான்னு சொல்லி இது எல்லாத்தையும் மூடி வச்சாச்சு. ஓரளவுக்கு சிக்கன் வெந்து வரட்டும். டேஸ்ட் பரவாயில்லன்ற மாதிரி தான் இருந்துச்சு. அவ்வளோதான். நான் வந்துட்டு 5 டம்ளர் பாஸ்மதி அரிசி எடுத்திருந்தேன். அதனால் இப்போ வந்து 10 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். 10 டம்ளர் வந்து நான் ஏற்கனவே அளந்து எடுத்து வச்சுக்கிட்டதுனால அதை அப்படியே டேரெக்டாக ஊற்றிட்டேன். உங்களுக்கு கணக்கு வரணுன்னா நீங்கள் வந்து அளந்தெடுத்து சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு 3/2 லெமன் வந்துட்டு இதில் பிழிஞ்சு விட்டுக்கிறேன். நான் ரொம்ப உள்ளே இருக்கிறதெல்லாம் பிசுக்கி எடுக்கல. ஏன்னா அதெல்லாம் ரொம்ப கசக்கி எடுத்தோம்னாக்கா கசப்பு வந்துடும். அதனால் மேலோட்டு இருக்க புளிப்பு மட்டுமே பிழிஞ்சு எடுத்திருக்கேன். அதனால் 3 லெமன் ஆட் பண்ணியிருக்கேன். 3 லெமன்னா 3 பாதி லெமன் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்களும் வந்துட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான். இது நல்லா கொதிக்கிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் மூடி விட்டுறலாம். உப்பு எல்லாமே எனக்கு ஓகேவாக இருந்துச்சு. இந்த டைமில் உப்பெல்லாம் பார்த்துக்கோங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் இந்த அடுப்பு கூட ரொம்ப போராடிட்டு இருந்தேன். இருந்த தேங்காய் நார் அது இதுன்னு எல்லாத்தையும் வச்சு பற்ற வைக்கிறேன். அப்போ கூட இது எனக்கு பயங்கரமாக சதி பண்ணுச்சு. என்னால் சுத்தமாக வந்துட்டு தாங்கவே முடியல. ஆனாலும் எப்படியோ பிரியாணி செஞ்சாச்சு. அவ்வளோதான். நம்ம நினச்ச அளவுக்கு கொதி வந்துருச்சு. இந்த பதத்தில் நம்ம அரிசியை ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, தண்ணி எல்லாமே இருந்துட்டு மொத்த அரிசியும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, அரிசி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணியாச்சு. இப்போ ஓரளவுக்கு கலரி விட்டுக்கலாம். இது வந்து அரிசி உடையாத அளவுக்கு பதம் பார்த்து கலருங்க. பார்க்குறதுக்கே உங்களுக்கே கலர்ஃபுல்லாக இருக்குது தெரியும். எங்களுக்குமே டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் வந்து இந்த மாதிரி லொக்கேஷன்லலாம் செய்யாதீங்கன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி டிஸ்கரேஜ் பண்ணாதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா எங்கள் வீட்டில் இருக்கிற இடம் இது தான். நான் இதை வச்சு செஞ்சுருக்கேன். ஸோ இதை பற்றி எதுவும் பேசி கமெண்ட்டில் டிஸ்கரேஜ் பண்ணாதீங்க. யார் ஒருத்தருமே என்கரேஜ் பண்ணுங்கள். என்கரேஜ் பண்ண தான் அவங்க வளர்ந்து வருவாங்க. ஸோ உங்களோட என்கரேஜ்மெண்ட் எனக்கு ரொம்பவே தேவைப்படுது. நீங்களும் என்கரேஜ் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். ஓகே, ஓரளவுக்கு ஒரு 1/4 பதம் வெந்துருச்சு. இன்னுமே நம்ம வந்துட்டு கொஞ்சம் நேரம் அதெல்லாமே கொதிக்க விட்டு தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிற வரைக்கும் விட்டு தம் போடலான்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் டேஸ்ட் எல்லாமே உப்பு காரம் எல்லாமே ஓகேவாக இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு மட்டும்தான் தண்ணி இருக்கும். இதுக்கிடையில் வந்து கொஞ்சம் போல் கேசரி பவுடர் எடுத்து தண்ணியில் கலந்து நான் வந்துட்டு மேலோட்ட ஊற்றிருக்கேன். அந்த கிளிப் வந்து நான் ஆட் பண்ணலை. அவ்வளோதான். தண்ணி எல்லாமே மொத்தமாக சுண்டி வந்துட்டதுனால இப்போ வந்து நான் தம் போடலான்னு சொல்லி அதுக்கு தம்முக்கான வேலை எல்லாமே பார்த்துட்ருக்கேன். அவ்வளோதான். இந்த கட்டை எல்லாமே ஓரம் எடுத்து வச்சுட்டு உள்ளே இருக்க தூள் நெருப்பெல்லாம் மட்டும் எடுத்து நம்ம சட்டி மேலே வச்சு தம் போடலான்னு சொல்லி எல்லா நெருப்பையும் எடுத்து மேலே போட்டு அரேஞ்ச் பண்ணிகிட்ருந்தேன். அவ்வளோதான். தம் போட்டாச்சு. கீழே கொஞ்சம் நெருப்பு மேலே கொஞ்சம் நெருப்பு. இந்த தம்மே போதுமான அளவு. 10 நிமிஷம் நான் தம் போட்டு எடுக்க போகிறேன். ஓகே, 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம பிரியாணியை நம்ம பார்க்கலாம். ஃபைனல் அவுட்புட் அதுதான்.
ஓகே, தம் எல்லாமே ஃபுல்லாக செட் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ஃபைனல் அவுட்புட்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஓகே, ஃபைனல் அவுட்புட்காக நம்ம தம் உடச்சி எடுத்தாச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ கலர்ஃபுல்லான ஒரு பிரியாணி ரெடியாக இருக்குன்னு. என் வீடியோக்காக சொல்லலை, உண்மையிலே பிரியாணி சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த மெத்தடில் ட்ரை பண்ணிவிட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்துட்டு என்னோட ஆசைக்காக நான் எடுத்த ஸ்லோமோ வீடியோ. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த பிரியாணி வந்து கலர்ஃபுல்லாக இருக்கிறதுனால இது ஸ்லோமோ ஒன்று எடுங்கன்னு சொல்லி நான் ஆசைப்பட்டு எடுத்தேன். அதனால் இந்த கிளிப் நான் ஆட் பண்ணியிருக்கேன். பர்சனலாக சொல்கிறேன், கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பேச்சுலர்ஸ் எல்லாமே ட்ரை பண்ணக்கூடிய வேண்டிய விஷயந்தான் இது. ரொம்ப வேலையே கிடையாது. கொஞ்சம் வெங்காயம், தக்காளி எல்லாமே வந்துட்டு பேச்சுலர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் இதில் நான் எடுத்திருக்கேன். ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பட் என்னன்னாக்கா, குக்கரில் வைக்கிற பிரியாணிக்கும் இந்த மாதிரி நம்ம வந்து அடுப்பு வச்சு செஞ்சு ஒரு பாத்திரத்தில் செய்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குதுன்னு இன்றைக்கி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இது ஒரு அனுபவமாக இருந்தால் கூட சூப்பராக இருந்துச்சு. ஓகே, ஹஸ்பண்டும் பாப்பாவும் சாப்பிட்டுட்ருக்காங்க. அவங்க 2 பேருக்குமே பிரியாணியோட டேஸ்ட் ரொம்ப பிடிச்சிருச்சு. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்